மக்களே எப்படி யோசித்தாலும் ஒரு சொல்யூஷனும் கிடைக்க மாட்டேங்குது. வெப்சைட்டில் ஆயில் ஆர்டர் பண்ணீங்க, மெயில் ஐடி சரியாக கொடுக்கல, ஃபோன் நம்பர் சுத்தமாகவே கொடுக்கல. நான் எப்படி தான் இந்த ஆயிலை உங்களுக்கு அனுப்ப முடியும்? அப்புறம் வரலன்னு வாட்ஸ்அப்பில் என்கொயரி பண்ணுறீங்க. தவறான மெயில் ஃபோன் நம்பர் கொடுக்கல அப்படின்னா அப்போ நீங்கள் தான் என்ன வாட்ஸ்அப் நம்பர் கண்டுபிடிச்சி வந்து தான் தீரணும். ஓகேங்களா? அப்போ தான் நான் வந்து உங்களுக்கு ரிப்ளை பண்ண முடியும். அதை நான் செக் பண்ணி டேட் வைஸ் செக் பண்ணி சொல்கிறதுக்கு கட்டாயமாக 2-3 நாள் ஆகும். ஏன் ரிப்ளை பண்ண மாட்டீங்க? இந்த நேரம் ஃபோன் கையில் வச்சுட்டே இருக்கிறது இல்லைங்க. நான் என்ன காய்ச்சணும், என் தோட்டத்தை பார்க்கணும், பேக்கிங் பண்ணணும், கொரியர் அனுப்பணும், இவ்வளோ விஷயம் இருக்குது. ரிப்ளை வரலாம் டென்ஷன் ஆயிக்காதீங்க. ஏன் ஐ எம் டிசப்பாயிண்டட். தேவையே இல்லை. தேவையில்லாத பயங்கள், தேவையில்லாத குழப்பங்கள். ஏன் உங்களுக்கு பொறுமை இல்லைங்கிறது சுத்தமாக எனக்கு புரியவே இல்லை. நிச்சயமாக என்னோடய ஆயில் வந்து 10லேருந்து 15 நாள் ஆகும். ப்ராசஸிங், ஷிப்பிங் டைம் வெப்சைட்லுக்கு தெளிவாக நீங்கள் பார்த்துக்குங்க. காத்திருக்கிறவங்க மட்டும் தயவு செஞ்சு காண்டாக்ட் பண்ணுங்கள், ஆர்டர் பண்ணுங்கள். ஃப்ரீக்வெண்ட்டாக என்னால் வாட்ஸ்அப்பில் ரிப்ளை பண்ணவே முடியறதில்லை. புரியும்னு நினைக்கிறேன். ஸ்டே ஹெல்தி.